இன்னைக்கு நூடுல்ஸ் முட்டையும் வச்சு ஒரு டிஷ் தான் பண்ண போகிறோம். உடனே நான் முட்டையை மேகியில் கொட்டி செஞ்சுருவேன்னு நினச்சிடாதீங்க. நான் அப்படி சமைக்கல. அதுக்கு வேணும் தக்காளி வெங்காயம் அரிஞ்சு வச்சுட்டு வடச்சட்டியில் போட்டு அதெல்லாம் வறுத்துட்டு அப்புறமேட்டா கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் மசாலா போட்டு அதையும் வச்சுட்டு மேகியோட அது தூள் கொஞ்சம் நானே எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் முட்டை தனியாக உடச்சி வச்சிட்டேன். அப்புறம் தக்காளி வெங்காயம் வெந்ததுக்கப்புறமேட்டா தண்ணி ஊற்றி மேகி கொட்டி அதை தனியாக வேக வச்சுட்டு அது வெந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமேட்டா தோசைக்கல் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி நல்லா பொசுன்னு வர மாதிரி ஆம்லேட் போட்டு எடுத்துகிட்டு அதோடு வச்சு மேகியும் வச்சுட்டு இது பார்த்திங்களா இப்படி தான் இருக்கும். ரெண்டையும் வச்சு சாப்பிட்றப்ப அப்படியே சொர்க்கம் மாதிரி இருக்கும்.